नमस्ते वेलकम टू कले कले रणम चैनल इनके नम्बर प्राथमिकोड फेब्रवरी क्वेश्चन पेपर क्वेश्चन पेपर एंड आगस्ट 22 को नाम क्वेश्चन एक्सपेक्ट पड़ला अभी ब्लू प्रिंट नम्बर वीडियो पाकपर वीडियो स्किपन पांग फुल रोम डीटेल आलरे नहीं वीडियो ना डीटेल कोटे एप्ली केपा हाफ पोर्शन पड़ता नम्बर टोटल लेसन नहीं पाई पोर्शन टेन लेसन फाइव पड़ता अंत फैवलें नहीं ना पड़ेल इमीट पड़े नहीं आगस्ट के प्िपेर पड़ला फर्स्ट रोमन पांग इतना पातकटी मार्क उम्मीद ब्लू प्रिंट इतर मॉडल क्वेश्चन पेपर नहीं वोको आना कोशन वो नेक्स्ट टाइम वो केटा कोशन ओमीट पड़े मीति कोशन नहीं पड़ी फर्स्ट रोमन पांग पांच प्रश्न के उत्तर एक् वाक्यमे लिखे इन कोशन को टेन नहीं इतना एलो फाइव अटंड पड़ा अंजुंगे वे फर्स्ट पोर्शन पांग बोधन फर्स्ट एव्वन अगर पाई पड़चा होकेवा वन टेन लेसन पड़ती अंजुशन अटंड पड़ेगा अंजुन लेसन कोशन वनो नहीं पड़ेगा ओमीट पड़ेगा ओके मार्क पड़े अगमीट पड़िड़ें सेकंड पारंग किन किन चार को अक्षरोमे लिखिए इन नाल मार्क वो एट को नहीं नाल अटंड पड़नों नंबर वन पांग मैक्सिमम ट्वेंटी फोर ट्वेंटी फाइव वाई नाल क्या नालु कोशन ट्वेंटी फाइव वाई फा पड़ी वन पच्चीस वाक पड़ी नालु कोशन कंपा अटंड पड़ेल मीति ट्वेंटी ट्वेंटी सिक्स उ तिरपी फर्स्ट हाफ सेकंड हाफ ओके मेरी वह पड़को फर्स्ट नहीं ट्वेंटी फाइव नंबर तरव पड़िटी अब नालु कोशन सेकंड रोमन अटंड पड़ेल देन थर्ड वन किन किम दो पत्योम का भावार्थ प्रांदिय भाषा में लिखिए इत उ रीजनल लैंग्वेजो इले इंग्लिशो नहीं मेन्शन पड़ी फर्स्टे वह प्रिपेर मीनिंग्स ईआरसी ट्रांसलेट इत मूँ लैंग्वेज नहीं पड़को ओकेवा पड़ता इतआरसी लैंग्वेज तमिलो तेलुगो अब मतलब इंग्लिश ट्रांसलेट मीनिंग्स एलदी अब अब कंफ्यूस करेक्शन पड़ेवे लैंग्वेज एलपी अभी पाटेट अंद लैंग्वेज प्रिपेर पड़को ओकेवा प्रांदिय भाषा वो यद प्रिपेर पड़पो अलमें पढ़ी और रोमन वे लैंग्वेज इन रोमन वे लैंग्वेज नहीं चूस पड़ी पढ़ा एलूंग आंसर शीटे अंतमी एलूंगा ओके पाती वंदना केटा इतवाटी वंदी अत मीटी बोली बोल फर्स्ट ईआरसी केटा अंड थर्ड वन वी थर्ड वो मोर मोरल सेकंड ईआरसी केटर फोर्त पाती फोर्त वो सिकोल ईआरसी फर्स्ट ईआरसी केटर पोयम एट वो ईआरसी पोयम एट कुछ काम करो ईआरसी वन वह इतनी एपी पढ़ों पोयम ईआरसी टाइम ना सुन मारिदा फर्स्ट थ्री पोयम तरव पड़िड़ें फर्स्ट थ्री पोयम वन रेंडाद वरों जंडा उंजार हेगमारा अंड मीटी बोली बोला इन्द मूनु पोयम इन्द पोयम पोईड़ी ओकेवा वंदना वंदना वंदु आलरेडी केट्टांगा अप्पो मुडिंजुच्चु अप्पो जंडा उंजार रगमारावुम उल्ल रेंडुम इन्द इदुल उल्ल इन्नोरु ईआरसी पडिक्कणुम एदु मीटी बोली बोलोल उल्लदु ओकेवा इन्द रेंडु ईआरसियुम तरव पण्णिट्टींग रेंडु पोयम्ल इरुक्कर इन्द ईआरसी तवर मत्त ईआरसी नींग तरव पण्णि वच्चुकोंग ओकेवा अब कंपा आर मार्क और ईआरसी की रेआरसी अटंड पड़नों रेमे वं जंडा उंजे रगमार वो मीटी बोली बोल अंद रे मूणु मूणु मार्क आर मार्क नहीं रे अटंड पड़ी एड़ा नेक्स्ट रोमन पारें दोहा किसी एक दोहा का कंडस्त रूप जियोम का त्योम लिखिए
த்ரீ கொடுத்துருக்காங்க. இதில் இனி டூ தான் அட்டன் பண்ணணும் நீங்கள், ஓகேவா? இதுவும் நம்ம போன டைமே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படின்னா தோகா பாருங்கள். ஒன்று கபீர்தாஸோடது படிக்கணும், இல்லைன்னா துளசிதாஸோடது படிக்கணும். உங்கள் புக்கிலே நான் வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ரெண்டு தோகை ரெண்டு தான் கேட்பாங்க, மொத்தம் மூணு. நம்ம எழுத வேண்டியது ரெண்டு தான் நம்ம மென்ஷன் பண்ணி எழுதணும். அப்போ எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ கண்டஸ்த தோகையை பாருங்கள், மொத்தம் இருக்கதே உங்களுக்கு சிக்ஸ் தான். அதில் ஃபஸ்ட்டு ரெண்டில் நீங்கள் என்ன பண்ணணும், படிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டுலேருந்து ஒன்று கேட்பாங்க, ஓகே, கண்டிப்பாக வரும். இப்போ இந்த வாட்டி எது கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள், தீரே தீரே கேட்டாங்க. அப்போ நெக்ஸ்ட் வந்து சாது ஆசா சாயே ஜாசா சுப் சுபாய், இந்த தோகையை வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சாது ஏசா சாயே இருக்குல்ல இது. அடுத்தது பாருங்கள் தருவர் பல் நகி, அதுவும் கேட்டாங்க, தேர்ட் ஒன் கேட்டாச்சு. அப்போ இந்த வாட்டி ரஹிமன் தேக் படனேகோ லகுனா தீஜி இருக்குல்ல அது கண்டிப்பாக வரலாம். அப்போ ஒன்று ஒன்று படிச்சுக்கோங்க, அடுத்து ஃபோர்த்து படிச்சுக்கோங்க, அடுத்தது முக்கியா முக்கி படிச்சுட்டாங்க இது கேட்டாங்க, தென் சிக்ஸ் ஒன்று நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அப்போ ஒன்று ஃபோர் சிக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் இந்த த்ரீயில் தான் கேட்டிருப்பாங்க. இதில் நீங்கள் ரெண்டு படிச்சுட்டா கண்டிப்பாக நீங்கள் எழுதிடலாம், ஓகேவா? அப்போ ஒன்று இந்த ரெண்டுவே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இந்த ரெண்டில் கண்டிப்பாக ஒன்று வரும், இந்த ரெண்டுலேருந்து எதாவது ஒன்று வரும். த்ரீ அண்ட் ஃபோர்லேருந்து ஒன்று எடுப்பாங்க, ஃபைவ் அண்ட் சிக்ஸ்லேருந்து ஒன்று வரும். அப்போது ஒன்று நீங்கள் மொத்தம் எழுத போகிறது எது தான், ஒன்றே ஒன்று தான். அப்போது இந்த ரெண்டு மட்டும் நீங்கள் தரவு பண்ணிக்கிட்டீங்க, மேக்ஸிமம் இது தான் கேட்பாங்க. இருந்தாலும் நீங்கள் இந்த ரெண்டையுமே தரவு பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நாலு மார்க்கு எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து தீன்கா அர்த்த பிராந்திய பாஷாமா எழுதுங்க மீனிங்ஸு. இதில் நீங்கள் மூணு அட்டன் பண்ணால் போதும், மொத்தம் எட்டு கொடுத்துருக்காங்க, எட்டில் நீங்கள் மூணு அட்டன் பண்ணால் போதும். இதுக்கும் வந்து நீங்கள் எப்படி படிக்கணும்னா ஒன் டு ஃபைவ் லெசன் வரைக்கும் நீங்கள் தரோ பண்ணணும் எல்லாத்துக்குமே. மீனிங்ஸ்க்கு விலோம் சப்த ஆப்போசிட்டுக்கு சென்டென்ஸ் மேக்கிங்க்கு த்ரீ லெசன், இந்த ரெண்டுக்குமே நீங்கள் ஃபைவ் ஃபைவ் லெசன் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க. ஃபைவ் லெசனில் உள்ளது எல்லாமே, அதாவது இந்த வாட்டி கேட்டது போக மீதி உள்ளதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்திருக்கதை நீங்கள் ஒமிட் பண்ணிவிடுங்க, ஒமிட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற ஃபைவ் லெசனில் இருக்கிற எல்லாமே தரவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்தையுமே அட்டன் பண்ண, அஞ்சு லெசன் படித்தா போதும், ஓகேவா? ஃபுல் லெசன் டென் லெசன் நம்ம படிக்க வேண்டாம், அஞ்சு லெசன் படிச்சிட்டிங்கனாலே டோட்டலாக நீங்கள் எல்லாமே கொஸ்டினை வந்து ஒமிட் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லா சாய்ஸையும் விட்டு கரெக்டாக எல்லா மார்க்குமே நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். கின்ஹிம் தீன்கே விலோம் சப்தலிக்கே, இதுவும் நீங்கள் த்ரீ தான் எழுதணும், எட்டு கொடுத்துருக்காங்க, மூணு ஆப்போசிட் எழுதுறது. இது இங்கிலீஷில் எழுதக்கூடாது, ஹிந்தியில் எழுதணும். தேனானா லேனா உத்தர் தக்ஷின் இந்த மாதிரி என்ன பண்ணணும், நயா புராணா ஹிந்தியிலே ஆன்சர் எழுதணும். இதெல்லாம் இப்போ லாஸ்ட்டு எக்ஸாம் கேட்டாங்க, ஃபெப்ரவரி கேட்டாச்சு, இப்போ ஆகஸ்ட்டுக்கு இது இல்லாமல் தான் கேட்பாங்க. சிக்ஸ்த் ரோமன் செவன்த் ரோமன் பாருங்கள், கின்ஹிம் சார் வாக்கியம் கோ சகியா கலத் லிக்கியே, சகியா கலத் இதுக்கெல்லாம் வந்து த்ரீ லெசன் தான், ஒன்லேருந்து த்ரீ லெசன் வரைக்கும் கம்ப்ளீட்டாக படிக்கணும். மூணையுமே படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதில் எழுதிடலாம். இதில் சகியா கலத் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாகவே கேட்கல, அஞ்சு கொடுத்துருக்காங்க, நாலு தான் எழுதணும், அஞ்சில் இனி ஃபோர் எழுதுனா போதும். தென் எயித் ஒன் கின்ஹின் சார் கோ சார்கே கோஸ்டக் சே சகி சப்த சுன்கர் காலி ஜகக் வரியே, இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபில் இன் த பிளாங்க்ஸ் கோஸ்டக்ஸே சகி சூஸ் த கரெக்ட் ஆன்சரை இந்த நம்ம டேஷில் ஃபில்லப் பண்ணணும். ரெண்டுமே உங்களுக்கு சாய்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, மொத்தம் அஞ்சு, அஞ்சுலேருந்து நீங்கள் எழுத போகிறது ஃபோர் தான், ஃபைவ்ல நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியது ஃபோர் தான். இதுக்கும் வந்து நீங்கள் ஃபோர்லேருந்து சிக்ஸ்த் லெசன் வரைக்கும் படிக்கணும், ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் மூணு லெசன் தரவு படிக்கோங்க, ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து லெசன். இதில் எது எது வந்திருக்கோ அதை ஒமிட் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்கலாம், ஓகேவா? டேஷ் பானிசே ஸ்நான் கர்ணாச்சாயே வேணா சுத்த சரீர்மே டேஷ் மண் ரகத்தாக தக்ஷின்மே டேஷ் சாகர்க பாரத்கே லோக் டேஷ் பாஷாயே போல்தேகை ஹர் சால் டேஷ் விஸ்வ பரியாவரன் திவஸ் மனாயா ஜாத்தாக. இந்த அஞ்சையுமே ஒமிட் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க, மீதி உள்ளதில் அந்த மூணு லெசன் நீங்கள் தரவு பண்ணாலே இது அட்டன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வாக்கியமே ஜோடியே, ஜோடியே மீன்ஸ் அது மேட்ச் த ஃபாலோவிங் ஜோடியே, ஃபோர்த்து ஃபோர் தான் கொடுத்துருக்காங்க, ஃபோருமே அட்டன் பண்ணணும். இதில் சாய்ஸு இல்லை, நாலு கொடுத்து நாலையுமே நீங்கள் அட்டன் பண்ணணும், ஓகேவா?
இது வந்து நம்ம எல்லா லெசனுமே இருக்குது. ஏன்னா இதில் சாய்ஸ் இல்லாதனால எல்லா லெசனுமே நம்ம படிக்கணும். 4 to 6 லெசனில் உள்ள எல்லா கொஸ்டினுமே தரோ பண்ணணும். தென் 10th ரோமன் கின்ஹிம் சார்கி காலி ஜகக் பரியே. இது ஃபில் இன் த பிளாங்க்ஸ். இங்கே சாய்ஸ் நமக்கு கொடுக்கலை. 4 மார்க், 5 கொடுத்துருக்காங்க, 4 மார்க் உங்களுக்கு வந்து கிடைக்கும். 4 அட்டன் பண்ணணும். இதில் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். மந்திர்கி வாஸ்துக்கலா தேக்கர் தும்கோ படா டேஷ் ஹோகா. மதுரை கே ஆஸ்பாஸ் டேஷ் கே கைஸ்தான்ஹம் ஏக் டேஷ் தேஸ்க சன்சார் கே டேஷ் பிரதிதின் படனே ஜலே ஜா ரகேகை. டெலிவிஷன் பர் டேஷ் சமாச்சார் தேக் சக்தேகை. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை விட்டுட்டு நீங்கள் மற்ற எல்லாத்தையுமே படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எழுதிடலாம். இது வந்து உங்களுக்கு சாய்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் தான் ஆன்சர் ஸ்பெல்லிங் படிச்சுக்கோங்க. நீங்கள் தான் இதில் எழுதணும். ஃபில் இன் த பிளாங்க்ஸ். இது தென் 11th கிங்கின் சார் சப்தோம் கா பிரயோக் வாக்கியோமே கீச்சியே சென்டென்ஸ் மேக்கிங். இதில் வந்து உங்களுக்கு பார்த்தா 8 கொடுத்துருக்காங்க. 8 4 தான் எழுத போகிறீங்க. ஆனால் 1-2 மார்க். ஒரு குஷினுக்கு நீங்கள் 2 மார்க். என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். போன டைம் பரிவார் பிரசித்த அவசிய சத்யாகிரக் சத் சாதகி பிரிய பாப் அவிஷ்கார் சமாச்சார் இதெல்லாம் கேட்டாங்க. இதை ஒமிட் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்கணும். ஓகேவா? இது 1-15 வரைக்கும் மொத்த டோட்டல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்டென்ஸ் மேக்கிங் 30 இருக்கும். நீங்கள் லெசனில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டோட்டல் உங்களுக்கு லெசனில் உள்ள எல்லா லெசன்லையும் சேர்த்து 30 இருக்குது. அதில் வந்து 1-15 வரைக்கும் படிங்க, இல்லைனா 15-30 வரைக்கும் அப்படி மாற்றி படிக்கணும். ஓகேவா? மொத்த டோட்டல் உங்களுக்கு 30 இருக்கும். 1-லேருந்து ஃபஸ்ட் ஹாஃப் படிங்க, இல்லை செகண்ட் ஹாஃபு. இந்த கொஸ்டின் நம்ம இப்போ ரீட் பண்ணல, அந்த கொஸ்டின்லாம் ஒமிட் பண்ணிவிட்டு மீதியை படிங்க. எந்த கொஸ்டின்லாம் வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு ரீட் பண்ணல, அந்த கொஸ்டின் விட்டுருங்க. விட்டுட்டு மீதியை வந்து படிங்க. 1-15 வரைக்கும் படிக்க போகிறீங்கன்னா அதில் என்னென்ன கொஸ்டின்லாம் வந்திருக்கோ அதை ரவுண்ட் பண்ணிவிட்டு அதை ஒமிட் பண்ணிடுங்க. மீதி இருக்கிறத படிங்க. அடுத்து பாருங்கள் 12 ரோமன் லெட்டர் 12 கின்ஹிம் சார் பிரச்சனையும் கே உத்தர் ஏக் ஏக் வாக்கியமே லிக்கியே. இப்போ மொத்த டோட்டல் இதில் இருந்தால் இத்தனை கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 8 கொடுத்துருக்காங்க. இது 2 மார்க்கு, இதுக்கும் 2 மார்க்கு. ஒரு கொஸ்டினுக்கு சென்டென்ஸ் மேக்கிங்க்கும் ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க்கு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஷார்ட் ஆன்சர்ஸ்க்கும் ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க்கு. இதில் 8 கொடுக்கு. 8 நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியது 4 தான் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. இதில் என்னென்ன கொஸ்டின்லாம் வந்திருக்குன்னு முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. கிசான் கஹா ரகத்தேகம் மகேஷ் கே கர்மே கித்னே கமரேகைம் கன்னியாகுமரி ககாகைம் சமுத்திர தட்பர் கிஸ்கா மந்திர்க போஜன் கர்ணை கே பாத் கியா கர்ணா சாயே பாரத் கேசா ஜெய்ஷ்க பாரத் கப் ஆசாத் குவா பிரதூஷன் கித்னே பிரகார் கேகைம் வே கியா கியாகைம். இந்த மாதிரி 8 இருக்குது. இதை ஒமிட் பண்ணிவிட்டு மீதி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எத்தனை லெசன் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா பார்ட் 1-4 லெசன் வரைக்கும். ஓகேவா? பார்ட் 1-4 வரைக்கும் உள்ள லெசனில் இந்த கொஸ்டின் எதெல்லாம் வந்திருக்கோ அதை ஒமிட் பண்ணிவிட்டு மீதி உள்ளதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. தென் 13 கின்ஹிம் தோ பிரஷனம் கே உத்தர் தீன் தீன் வாக்கியமே லிக்கியே. ஓகேவா? கின்ஹிம் தோ பிரஷன் 2 தான் எழுதணும். இதில் மொத்தம் டோட்டல் உங்களுக்கு வந்து 4 கொடுத்துருக்காங்க. 4 நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியது 2. ஓகே, இதுக்கு மார்க் பாருங்கள், 8 மார்க். 4 மார்க் ஒரு கொஸ்டினுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இதில் என்னென்ன கொஸ்டின்லாம் வந்திருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. மதுரைக்கே பாரையுமே தீன் வாக்கிய லிக்கியே குமார் கிஸ்கா தோஸ்துக உஸ்னே அப்னே பத்திரமே கியா லிக்கா காந்திஜிக்கு சீக் கியாக டெலிஃபோன் கி உபயோகித்தாக்கே பாரையுமே தீன் வாக்கிய லிக்கியே. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இதிலேருந்து நீங்கள் எத்தனை படிக்கணும் அப்படின்னு பாருங்கள். மொத்தம் பார்ட் 7 or 8 இல்லை 8-9. ஓகே, மொத்தம் 3 லெசன் தான் இருக்கும். 3 லெசன்லேருந்து தான் உங்களுக்கு வந்து பிக் கொஷின் கேட்பாங்க. 7, 8, 9 3 லெசன் தான் கேட்பாங்க. அப்போ 1 நீங்கள் இந்த 7 and 8 படிங்க, இல்லை 8 and 9 படிக்கணும். இந்த கொஷினை அதில் ரிமூவ் வேண்டாம், படிக்க வேண்டாம். ஒமிட் பண்ணிவிட்டு மீதி கொஸ்டினை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏதாவது எனி 2 லெசன் தரோ பண்ணிக்கோங்க. அதில் அந்த 2 லெசன் நீங்கள் என்ன லெசன் படிக்க போகிறீங்களோ அந்த 2 லெசனில் இந்த கொஸ்டின்ஸ் என்னென்ன கொஸ்டின் வந்திருக்கோ அதை ஒமிட் பண்ணிவிட்டு மீதி கொஸ்டினை தரோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 2 கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். ஓகே, 14th
किन किन पांच वाक्यों को अनुपात प्रांतीय भाषा में कीजिए இது வந்து நீங்கள் உங்களுக்கு பாதி லெசன் படித்து தான் ஆகணும். ஏன்னா எது கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதையும் ஒமிட் பண்ணிவிடுங்க ஓகேவா. தும் தூத் பியோ மேம் பாட்ஷாலா ஜாத்தாகும் பிதாஜி கத் லிக் ரகேகை நவுக்கர் சாமான் லாயே லாயேகா கோபால் ஆயா ஹம்னே தேகா வே ராமாயன் பட்சுகே சப்கோ மில்கர் ரகனா சாயே. இப்போ இது இது வந்து என்ன பண்ணணும்னு பாருங்கள். பிராந்திய பாஷாமே கீஜியே அப்படிங்களுக்கு இதை தான் நம்ம ஃபஸ்ட் டைம் மென்ஷன் பண்ணேன். இஆர்சி மீனிங்ஸு அண்ட் பிராந்திய பாஷா இது மூணையுமே நீங்கள் எல்லாமே ஒரே லாங்குவேஜில் எழுதுங்க. இங்கிலீஷ்னால் இங்கிலீஷில் எழுதுங்க, தெலுங்குனா தெலுங்கு, தமிழ்னா தமிழ், கன்னடா மலையாளம், இந்த மாதிரி நீங்கள் எதில் எழுத போகிறீங்களோ அதிலே நீங்கள் எழுதிக்கணும். பார்த்தீங்கன்னா 14th 1-7 வரைக்கும் எல்லா லெசனும் கண்டிப்பாக படிக்கணும். அதில் இந்த க்வெஸ்சன்ஸ் வந்திருக்குன்னா அதை விட்டுட்டு ஒமிட் பண்ணிவிட்டு மீதி உள்ளதெல்லாம் தரோ பண்ணிக்கோங்க. இது உங்களோட லாங்குவேஜில் ரீஜனல் லாங்குவேஜில் எழுதணும். இங்கிலீஷ் ஆர் உங்களோட மதர் டங் நீங்கள் என்ன எழுத போகிறீங்களோ அதில் தான் நீங்கள் எழுதணும். ஓகே, 4 அட்டன் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் 15th கின்கிம் பாஞ்ச் வாக்கியம் கா அனுபாத் ஹிந்தி மே கிஜிஏ ஹிந்தியில் எழுதணும். ஓகே, இதில் நீங்கள் இது எல்லாருக்குமே காமனாக தான் இருக்கும். அப்போது ஓ எல்லா லாங்குவேஜுமே எங்கள் ரீஜனல் லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதோ அதில் பார்த்துக்கிட்டு அதுக்கு நேரவே கரெக்டாக ஆன்சர் எழுதுங்க. இது மொத்தம் 5 எழுதணும். நீங்கள் இதில் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். பாத் டெய்லி ஹீ ரைட்ஸ் அ லெசன் தி டெய்லர் இஸ் ஸ்டிச்சிங் க்ளோத்ஸ் வி ஷால் நாட் கம் டுமாரோ த ஹார்ஸ் ரன் ஃபாஸ்ட் ஷீ ரோட் 2 லெசன்ஸ் She wanted to speak in Hindi in the meeting. I required a mirror. Okay, இந்த மாதிரி ஃபுல்லாக 8 கொடுத்துருக்காங்க. 8லேருந்து 5, இதுவும் வந்து 8 கொடுத்து 5 தான், 5 மார்க்கு. ஆனால் இதுக்கு வந்து 10 மார்க்கு. அப்படி பிராந்திய பாஷாமே லிக்கியை வந்து எழுதுறது வந்து 5 மார்க் தான் கிடைக்கும். ஒரு மார்க் தான் ஒரு கொஸ்டினுக்கு. ஆனால் ஹிந்தியில் அனுபாத் கிஜிஏக்கு வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க் உங்களுக்கு கிடைக்கும். இனி 5 வந்து இதில் எழுதணும். இதுக்கும் நீங்கள் வந்து 1-7 லெசனோ இல்லை 2nd ஆஃபோ அப்படி படிச்சுக்கோங்க. பிரித்து மொத்தம் டோட்டல் 15 லெசன் இருக்குன்னா அப்படி பிரிச்சுக்கோங்க. 14 லெசன்னா 7-7 பிரிச்சுக்கிட்டு 1st ஆஃப் 1 தரோ பண்ணுங்கள், இல்லை 2nd ஆஃப் தரோ பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்கனாலே 5 கொஸ்டின் கண்டிப்பாக அட்டன் பண்ணிடலாம். அடுத்தது எஸ்ஏ பாருங்கள். என்ன எஸ்ஏ கேட்டிருக்காங்க அப்படின்னு, கிசி ஏக் கஹானிகா ஷாரான்ஸ் லிக்கியே 16th 10 மார்க் உங்களுக்கு எஸ்ஏக்கு. இப்போ இதில் வந்து எப்போவுமே வந்து 1st 2லேருந்து 1 கேட்பாங்க. கவிய ஒரு கஞ்சூஸ் பூடா சிகாரி குத்தாலேருந்து இந்த 2லேருந்து இனி 1 ஃபஸ்ட்டு கொஷினாக இருக்கும். இப்போ ப்ரீவியஸ் இயரில் என்ன கேட்டாங்க பாருங்கள், இந்த ஃபெப்ரவரியில் வந்து பூடா சிகாரி குத்தா கேட்டாச்சு. அப்போ இந்த வாட்டி நம்ம கண்டிப்பாக கவி அவர் கஞ்சூஸ் வந்து கன்ஃபார்மாக நம்ம எதிர்பார்க்கலாம். அதுவும் மேக்ஸிமம் ஒரு சேஃப்டிக்கு வேணால் இந்த 3rd 1 நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, 1 and 3rd படிச்சிட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக 1 எழுதிடலாம். கன்ஃபார்மாக இது தான் கேட்பாங்க. கவி அவர் கஞ்சூஸ் ஆகஸ்டில் கன்ஃபார்மாக வரும். இது படிச்சுக்கோங்க, சி கூட படிச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க. 1 தான், 4 கொடுத்து இனி 1 தான் கேட்குறாங்க. உங்களுக்கு 10 மார்க் கிடைக்கும். இதுதான் உங்களோட ப்ளூ பிரிண்ட்டு, அதாவது 2022 ப்ளூ பிரிண்ட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போயே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடுச்சு, ஸ்கூல் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து ஸ்கூல் போர்ஷனும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு செலக்ட் பண்ணி படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் டைமும் சேவ் ஆகும், மார்க்கும் ஈஸியாகவே நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். Hi.